இப்போ வந்து எப்படி ஒரு மெசேஜை நாங்கள் சென்ட் பண்ணுவோம், அதை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது மெசேஜ், அதை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு நாங்கள் 3 டைப்பாக இங்க்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். லெமன், ஹனி வித் வாட்டர், பேக்கிங் சோடா அண்ட் லெமன் ஜூஸ், அப்புறம் ஒரு கேண்டில் அண்ட் அ மேட்ச் பாக்ஸ், அப்புறம் பேப்பர் அண்ட் அ டூத்பிக். இப்போ நான் லெமன் வச்சு ஒரு மெசேஜ் எழுதுவேன், ஹனி வச்சு ஒரு மெசேஜ் எழுதுவேன், அப்புறம் பேக்கிங் சோடா வச்சு ஒரு மெசேஜ் எழுதுவேன். இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் லெமனை வச்சு ஹனி வச்சு எழுதணும். இப்போ பேக்கிங் சோடால ஹாய் எழுதணும். இப்போ வந்து நான் 3வது வந்து பேக்கிங் சோடால எழுதியிருக்கேன். இப்போ இது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகும். இப்போ இது ட்ரை ஆயிடுச்சு மெசேஜஸ். இப்போ இதை ரீட் பண்ணுறதுக்காக கேண்டில் மூலியமாக நம்ம ரீட் பண்ணலாம். இப்போ கத்திக்கலாம். இப்போ இதை பற்ற வச்சாச்சு. இப்போ இதை ஷேக் பண்ணலாம். இப்படி ஷேக் பண்ணால் அது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் கிளியராக. இப்போ பேக்கிங் சோடா தான் பெஸ்ட்டு. மூணுத்தில் பேக்கிங் சோடா வித் லெமன் தான் இதில் பெஸ்ட். தேங்க்யூ ஃபார் சீயிங் மை வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்